இங்கே பாரு, என்னது, என்ன வண்டி ஓட்டுற? இது என்ன வண்டிடா? ஏண்டா தம்பி, இது என்ன வண்டி? லைவ் ரோடு ரோலர்னு சொல்கிறேன். என்ன வண்டி? என்னது? ரோடு ரோலரா? ரோடு ரோலர் அதான் சொல்றியா? சரிடி தங்க. நாத்தா, ஓ சரி சரி, நாத்தா தப்பா சொல்லிட்டேனா? எங்க இன்னொரு தாடி சொல்லு. ரோடு ரோலர். ரோடு ரோலர் எங்க இன்னொரு தாடி சொல்லு. நான் ரோடு ரோலர்னு சொல்றானா ஓர் ரோலர்னு சொல்லிவிட்டு அதான் சொன்னேன். இன்னொரு தாடி சொல்றா. எனக்கே வாய். ரோடு ரோலர் சொல்லு. ஆமா, ரோடு ஓடாடா.